ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 3-in-1 டைவர்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு. பாருங்கள், இதுதான் டெலிவரி. இந்த பாயிண்ட் வந்து நம்ம டாய்லெட்டுக்கு எடுத்து விட்ருக்கு, ஹேண்ட் ஷவருக்கு. இது பார்த்திங்கன்னா டீ போட்டு இந்த பாயிண்ட் வந்து இந்த டைவர்ட்டுக்கு கூல் வாட்ரு போயிடும். ரைட் சைடுக்கு தான் கூல் வாட்ரு. லெஃப்ட் சைடு இந்த பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா ஹாட் வாட்ரு, ஹீட்ரு பாயிண்ட்லேருந்து வரக்கூடிய ஹாட் வாட்ரு. அதுக்கு மேலே தான் ஸ்பவுட்டு கீழே வந்துடும். அடுத்து அதுக்கு மேலே இருக்க பார்த்திங்கன்னா பாடி ஷவருக்கு கொடுக்கணும். அங்கே 4 பாடி ஷவர் வச்சுருக்கு. மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்கணும். அடுத்து இது பார்த்திங்கன்னா டாப் ஷவரு மேலே வந்துடும். பார்த்திங்கன்னா ஒன்று வாஷ் பேஷன் போட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஹீட்ரு பாயிண்ட்டு